கோவில்களின் ரகசியங்களையும் அதிசயங்களையும் நாம் காணலாம். அந்த வகையில் நாம் இன்று காணப்போவது பூரி ஜெகந்நாதர் கோயில். ஒவ்வொரு கோவிலுக்கும் ஏதாவது ஒரு தனிச்சிறப்பு, அதிசயம், மர்மங்கள் இருக்கும். அந்த வகையில் ஒடிசா மாநிலத்தில் பூரி கடற்கரை பகுதியில் அமைந்த வைணவ தலம் பூரி ஜெகந்நாதர் ஆலயம். இந்த ஆலயத்திற்கு ஒரு நிறைய தனிச்சிறப்புகள் இருக்கிறது. இங்குள்ள விக்கிரக அதிசயம். இங்குள்ள மூலவரின் சிலை மரத்தால் ஆனது. இந்த ஆலயத்தில் ஜெகநாதர், பாலபத்திரர், சுபத்திரை மூவரும் ஒரே கருவறையில் காட்சி தருகிறார்கள். 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை மூலவரின் சிலை மறு உருவாக்கம் செய்யப்பட்டு மீண்டும் பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. இங்குள்ள மூலவரின் சிலை முழுமை அடையாமல் முகம், கைகள் மட்டும் காணும் வகையில் இருக்கிறது. அடுத்த அதிசயம், இந்த கோயில் உள்ள கோபுரத்தில் சுதர்சன சக்கரம் பூரியில் எந்த இடத்திலிருந்து பார்த்தாலும் நம்மை பார்ப்பது போன்றே காட்சியளிக்கும். இந்த சக்கரத்தின் மேல் கொடி பறக்கும். இந்த கொடியானது காற்று எந்த பக்கம் வீசுகிறதோ அதற்கு எதிர் திசையில்தான் பறக்கும். இதுவும் ஒரு அதிசயம்தானே. இந்த கோயில் உள்ள கோபுரத்தின் நிழல் ஒருபொழுதும் கீழே விழுவது இல்லை. சூரியன் சுட்டெரித்தாலும் கோபுரத்தின் நிழல் பார்க்க முடியாது. இந்த கோயில் மேலே விமானங்களோ பறவைகளோ பறப்பது இல்லை. சமைக்கும் உணவு அதிசயம். இங்குள்ள மடப்பள்ளியில் மண் பானைகளை கொண்டு ஒன்றின் மேல் ஒன்றாக 7 அடுக்குகள் வைத்து கீழே விறகு அடுப்பில் தீ மூட்டுகிறார்கள். அப்படி சமைக்கும் போது அடியில் உள்ள பானையில் உணவு வேகும் முன் மேலே உள்ள பானையில் உணவு வெந்துவிடும் அதிசயம். இதுவும் ஒரு அதிசயம்தானே நடக்கிறது. இங்குள்ள பிரசாதம் அனைத்தும் எல்லா நாட்களிலும் ஒரே அளவாகத்தான் சமைக்கப்படும். ஆனால் பக்தர்கள் எண்ணிக்கை கூடினாலோ குறைந்தாலோ பிரசாதம் ஒருபோதும் பத்தாமல் போனதில்லை, மீதமும் ஆனதில்லை. இது போன்ற அதிசயங்கள் இன்னும் இருக்குது. அதிசய கோயில். சிங்கதுபராவின் வெளிப்புறமாக கடலில் சத்தம் கேட்கும். கடற்கரையை ஒட்டி இருந்தாலும் சிங்கதுபராவின் முதல் படியில் உட்புறமாக கால் எடுத்து வைத்து நுழையும் போது கடலில் இருந்து வரும் சத்தம் நமக்கு கேட்காது. தேர் திருவிழாவின் போது மன்னர் பரம்பரையில் தங்கத் துடப்பத்தால் தெருவையே சுத்தம் செய்வார்கள். இங்கு மூலவர்களுக்கு தனித்தனி தேர்கள் உள்ளன. ரத யாத்திரை ஆண்டுக்கு ஒரு முறை ஆடி பௌர்ணமி அன்று துவங்கி 9 நாட்கள் நடைபெறும். இது மாதிரி நிறைய அதிசயங்கள் இந்த கோவிலில் இருக்கிறது. முடிந்தவர்கள் நேரில் சென்று இந்த அதிசயங்களை கண்ணுக்கு விருந்தளியுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பூரி ஜெகநாதர் கோயிலை பற்றி பார்த்துட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.